இந்த மிக்ஸி ஆன் பண்ணா ரன் ஆகல. செக் பண்ணி பார்த்தா ட்ரிப்பா இருந்துச்சு. ரீசெட் பண்ணிட்டு ஆன் பண்ணா பயங்கரமான இறைச்சலோட இந்த மிக்ஸி ரன் ஆயிட்டு இருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா இந்த டாப் கப்ல இருக்க புஷ் போயிடுச்சு. புஷ் அதிகப்படியா தேஞ்சிட்டதுனால ஆர்மேச்சர் ஸ்டெடியா ரன் ஆகாம அதிகப்படியா அலைஞ்சு ஓடுறதுனால சவுண்ட் அதிகப்படியா வருது. இதுக்கு ஒரே வழி புஷ் நம்ம சேஞ்ச் பண்றதுதான். ஆர்மேச்சரோட ஷாஃப்ட் நல்லாவே இருக்கு அப்படிங்கறனால புஷ் மட்டும் நம்ம இதுல சேஞ்ச் பண்ண போறோம். புஷ் லாக் பண்ணி வச்சிருக்க இந்த புஷ் கிளிப், அந்த கிளிப்பை ரிவீட் போட்டு லாக் பண்ணிருந்தாங்க. அந்த ரிவீட்ஸை கட்டிங் வீல் உதவி கொண்டு கட் பண்ணதுக்கு அப்புறமா புஷ் நம்ம கைக்கு வந்துருச்சு. இப்போ சேம் சைஸ் இருக்கக்கூடிய புஷ் நம்ம புதுசா சேஞ்ச் பண்ண போறோம். புது புஷ் ஆர்மேச்சர் ஷாப்ல போட்டு பார்க்கிறது மூலமா ஆர்மேச்சர் ஷாஃப்ட் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். தென் இப்போ புது புஷ் நம்ம அதே இடத்துல வச்சு லாக் பண்ண போறோம். கப்ல புஷ் வச்சுட்டு அதுக்கு மேல காட்டன் வச்சு அதுல கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். தென் அதுக்கு மேல புஷ் கிளிப் வச்சு நம்ம ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ண போறோம். ஏன்னா ரிவீட் என்கிட்ட கிடையாது. சுவிட்சுக்கு போற 3 ஸ்க்ரூவை நட்டு எடுத்து பக்காவா புஷ் கிளிப்பை லாக் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூவோட எக்ஸ்ட்ரா பகுதியை நம்ம இந்த மாதிரி கட்டிங் வீல் உதவி கொண்டு கட் பண்ணி எடுத்துடலாம். தென் இந்த மோட்டர் கப்பை அப்படியே அசெம்பிள் பண்ணதுக்கு அப்புறமா சத்தத்தை கேட்போமா? சோ இந்த நாய்ஸ் இல்லாம சூப்பரா ரன் ஆகுதுல. டீடைல் வீடியோ கீழ அப்லோட் பண்ணிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.